ஹலோ டியர்ஸ், வெல்கம் பேக் டு ஷானுஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான எம்மியான வெஜிடபிள் கட்லெட். வாங்க அப்போது நம்ம ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஃபர்ஸ்ட்டு கடாயை வச்சுக்கலாம். ஸ்டவ் ஏறிய வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம். கட்லெட் பண்ணும்போது எடுக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா சாப் பண்ணி புடிசாக சாப் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம இதில் தண்ணி ஊற்றி நம்ம குக் பண்ண மாட்டோம். வதக்கிட்டே இருக்கும்போது அது குக் ஆகிடணும். அதனால் அதே மாதிரி கட்லெட் சாப்பிடும்போது அந்த பெரிய பெரிய பீசஸாக கடிக்கக்கூடாது வெஜிடபிள்ஸ். ஸோ சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பூண்டு, 5லிருந்து 7 பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன பீஸ், பச்சை மிளகா ஒரு 2லிருந்து 3, ஒரு 200 கிராம்ஸ் கேரட். சின்னதாக மீடியம் சைஸில் இருந்தால் 3லிருந்து 4 கேரட் வரைக்கும் எடுக்கலாம். பெரிய கேரட்டாக இருந்ததுன்னா 2 கேரட் தாராளம் போதும். ஒரு 2 நிமிஷம் வதக்கினதும் நம்ம சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற பீன்ஸ் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு, மசாலா எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காய் வெந்துச்சா அப்படின்றதும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போது இந்த சமயத்தில் ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதையும் நம்ம இது கூட இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம். இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டு நம்ம மசாலா, உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஏதாவது ஆட் பண்ணோன்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெஷர்மெண்ட் எடுத்துருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சு நம்மளுக்கு ஒரு 20லிருந்து 22 கட்லெட்ஸ் தாராளமாக பண்ணலாம். ஒரு மீடியம் சைஸில் பண்ணலாம். வாங்க இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அது நல்லா சூடு ஆடுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த மசாலா நல்லா சூடு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பால், மீடியம் சைஸ் பால் எடுத்துகிட்டு கையில் இப்படி நம்ம வடை தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி வடை தட்டி ஓரெல்லாம் சரி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லை நல்ல கரெக்டான ஷேப்பில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி குக்கி கட்டர் இருந்ததுன்னா குக்கி கட்டர் ஷேப்பில் அது நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட்லெட் பால்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி தட்டி வச்சாச்சு. அதுக்கு நம்மளுக்கு இப்போ டிப் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கு 2 முக்கியமான பொருள் வேணும். ஒன்று முட்டை, இன்னொன்று பிரெட் க்ரம்ஸ். நான் இங்கே 2 முட்டை பீட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே 5 to 6 ஸ்லைசஸ் ஆஃப் பிரெட் எடுத்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அந்த கட்லெட்ஸ் டேப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாமே அந்த ஒன்றா எடுத்து அந்த எக்கில் டிப் பண்ணி எடுத்துட்டு இந்த பிரெட் க்ரம்ஸ் இருக்கு இல்லையா அதில் போட்டு நம்ம லைட்டாக இப்படி டேப் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த முன்னாடி நம்ம எண்ணெய் சூடு பண்ணி வச்சிடலாம். சூடு பண்ண எண்ணெயில்
இது ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, எண்ணெய் ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா கட்லெட்ஸ் உடஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. அதனால் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட் கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணி ஒன்றா எடுத்துகிட்டு நம்ம ஹாட் பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். ஓகே. ஸோ இந்த கட்லெட் வந்து நம்மளுக்கு சிக்கனில் பண்ணலாம், ஃபிஷ்ஷில் பண்ணலாம், ஸோ வெஜிடபிள்ஸில் பண்ணலாம். அதனால் நம்ம இதுக்கு வந்து கூட சைட் டிஷ்ஷாக கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ வீக்கெண்ட்ஸ்லேயோ இல்லை வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா இந்த வெஜிடபிள்லாம் சாப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வேலை ரொம்ப ஈஸி. ஸோ இந்த கட்லெட் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் ஸ்டே டியூன், டேக் கேர், bye bye.